ஹாய் காய்ஸ், வெல்கம் டு நிக்கில் அக்வாட்டிக்ஸ். நான் தான் உங்கள் நிக்கில். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிகினர்ஸ்க்கு வந்து ஃபிஷ்ஷு என்னென்ன ஃபிஷ்ஷெல்லாம் வளர்க்கலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதை வந்து நம்ம 3 வகையில் பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பேர் வந்து பவுலில் வளர்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு வந்து பெஸ்ட் ஃபிஷ் நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து பீட்டா ஃபிஷ். அதுதாங்க ஃபைட்டர் ஃபிஷ். ஸோ இந்த ஃபைட்டர் ஃபிஷ் வந்து ஆக்சிஜன் ஒன்றும் தேவையில்லை கைஸ். நீங்கள் வந்து வெறும் ஒரு குட்டி பவுல் இருந்தால் போதும். இது வந்து எவ்வளோ ரேஞ்ச் காஸ்ட் வர்றதுன்னா 150 வரும் கைஸ். ஃபுல் மூன் பீட்டானா 150 வரும். அதுலேயே ரொம்ப டைப்ஸ் இருக்குது. ஹாஃப் மூணாலாம் ஒரு 80 ருபீஸ் ரேஞ்சில் வரும் கைஸ். இது நீங்கள் வந்து தாராளமாக வளர்த்துக்கலாம். ஸோ இப்போது செகண்ட் வகையில் இருக்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போது செகண்ட் டைப், கொஞ்சம் பேர் வந்து ஒரு குட்டி டேங்க் வச்சுக்கின்னு ரொம்ப குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி குட்டி ஃபிஷ்ஷில் வந்து இந்த ஃபிஷ் பேர் வந்து கப்பி ஃபிஷ் காய்ஸ். இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். அப்புறமா இது வந்து இதுக்கு மோட்டர் செட்டப்பெல்லாம் தேவையில்லை. இதுக்கும் மெயின்டெனன்ஸ் எல்லாம் கம்மி காய்ஸ். அடுத்த ஃபிஷ் வந்து நம்மக்கிட்ட ஒயிட் மோலி காய்ஸ். இது ஒயிட் மோலி, பிளாக் மோலி ரொம்ப டைப் இருக்குது காய்ஸ் மோலி ஃபிஷ்ஷில். இதுக்கும் மோட்டர் செட்டப் தேவையில்லை. அதுக்கப்புறமா நம்மளோட டைனி ஃபிஷ்ஷில் மூணாவது வந்து டெட்ரா ஃபிஷ் காய்ஸ். ஜீப்ரா ஃபிஷ் காய்ஸ். இது வந்து ஜீப்ரா ஃபிஷ்ஷில் வந்து ரொம்ப வெரைட்டிஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் மோட்டர் செட்டப் தேவை காய்ஸ். நீங்கள் வந்து ஒரு குட்டி ஏர் பம்ப் கூட வச்சுக்கின்னு இதை மெயின்டைன் பண்ணலாம். அந்த ஏர் பம்ப் மிஞ்சி போனால் ஒரு 120-150 ருபீஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுதான் கைஸ் டெட்ரா வெரைட்டி. இந்த டெட்ரா வெரைட்டிக்கும் மோட்டர் இல்லைன்னா உங்ககிட்ட லைவ் பிளான்ஸ் கூட ஆட் பண்ணலாம் கைஸ். லைவ் பிளான்ஸ் எல்லாம் போய் ஃபிஷ் கடையில் கேட்டால் அவங்களே ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு விற்பாங்க கைஸ். இப்போது மூணாவது வெரைட்டி போய் பார்த்துடலாம். ஸோ கைஸ் அவ்வளோதான் அந்த டைனி வெரைட்டியில். இப்போது தேர்ட் வெரைட்டியில் வந்து கொஞ்சம் பேர்கிட்ட பெரிய டேங்க்கெல்லாம் இருக்கும். அந்த டேங்க்கில் வந்து ரொம்ப ஃபிஷ்ஷுங்க விடுவாங்க. அதெல்லாம் சீக்கிரமாக செத்து போய்டும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கோல்ட் ஃபிஷ். இந்த கோல்ட் ஃபிஷ்க்கு வந்து ரொம்ப பேர் நான் கோல்ட் ஃபிஷ் வளர்க்குறேன் சீக்கிரமாக செத்துரும்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பட்ஜெட் ஆனால் கூட பரவாயில்லன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா இந்த கோல்ட் ஃபிஷ் வளர்க்கலாம். கோல்ட் ஃபிஷ்க்கு வந்து 24 ஹவர்ஸ் மோட்டர் ஓடிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஹீட்டர் ஒன்று செட் பண்ணி வைங்க. அதுதான் பெஸ்ட் கைஸ். ஸோ அதுக்கப்புறமா இந்த கோல்ட் ஃபிஷ் தாராளமாக வளர்க்கலாம். ஹெல்த்தியாக இருக்கும். எதுக்கு நான் ஹீட்டர் வைக்கணும்னு சொல்கிறேன்னா, ஹீட்டர் இல்லைன்னா ஃபங்கஸ் வந்து செத்துரும் கைஸ். ஸோ ஹீட்டர் வைக்கிறது பெஸ்ட் கைஸ். இப்போ செகண்ட் ஒன் வந்து ஷார்க்கு கைஸ். இந்த ஷார்க்குக்கு ஹீட்டர் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல கைஸ். ஆக்சிஜன் ஃபில்டர் கூட தேவையில்ல கைஸ். இதே வந்து மேலே வந்து ஆக்சிஜன் இன்ஹேல் பண்ணிட்டு போயிடும் கைஸ். ஷார்க் வந்து பெஸ்ட்டு கைஸ். நீங்கள் பெரிய டேங்கில் வளர்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு கைஸ். அதுக்கப்புறம் இந்த ஷார்க்லேயே ஒயிட் ஷார்க், பிளாக் ஷார்க் எனக்கு கூட இருக்குது கைஸ். அதுக்கப்புறமா லார்ஜ் வெரைட்டி ஃபிஷ்ஷில் வந்து பாருங்கள் கைஸ், இந்த கியோகார் ஃபிஷ் தான் கைஸ் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஃபிஷ் கைஸ். நீங்கள் வந்து தாராளமாக டேங்க்கில் வந்து நீங்கள் விடலாம். நான் வந்து ஒரு சஜஷன் சொல்கிறேன் கைஸ். ஸோ நீங்கள் எதுக்கு வந்து ஃபிஷ்ஷு சீக்கிரமாக செத்து போகுதுன்னா, மெயின் ரீசன் வந்து இந்த குளிர் காலத்தில் வந்து ஃபங்கஸ் ரொம்ப அட்டாக் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஹீட்டர் வைக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப வேஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் அதுக்கே கொஞ்சம் டிசீஸ் வந்து ஃபிஷ்ஷஸ் செத்துரும். ஸோ நீங்கள் வந்து 24 ஹவர்ஸ் மோட்டர் வந்து ஆன்லேயே வச்சுக்கோங்க. ஹீட்டரெல்லாம் என்னால் வாங்க முடியல, நீங்கள் கடையில் கிடைக்கலையானா கூட லைட் வந்து கொஞ்சம் நீங்கள் 24 ஹவர்ஸ் ஆன் பண்ணி வச்சிங்கனாலே வாட்டர் ஹீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் லைவ் பிளான்ஸ் ஆட் பண்ண பாருங்கள். கொஞ்சம் அப்புறமா நீங்கள் வந்து 2 டைம்ஸ் போடுங்க. டெய்லி வந்து 2 டைம்ஸ் போடுங்க, இல்லைன்னா டெய்லி 1 டைம்ஸ் போடுங்க. அதுதான் ஃபிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் பேர் ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஐயோ நம்ம ஃபிஷ்ஷு ஃபுட்டு சாப்பிடலான்ட்டு. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி போடுங்க போதும் கைஸ். இப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபிஷ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.